இது ஷான் கம்பெனியோட சப்வூஃபர் ஆம்ப்ளிஃபையர் போர்டு. இது வந்து விலை கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க, ஆனால் கம்மியாக தான் கடையில் கிடச்சிது. இது வந்து 4440 ஐசி போட்டிருக்காங்க. வாங்க, இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் புதுசாட்டு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஷான் கம்பெனி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும் அவங்க ப்ராடக்ட் எல்லாமே. 44 ஐசி போட்டிருக்காங்க. பிசிபியெல்லாம் நல்ல குவாலிட்டியான பிசிபி யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், ஓப்பன் பண்ணுவோம். சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். இது ஸ்பீக்கர் அவுட்புட் கொடுத்துருக்காங்க சப்வூஃபருக்காக. பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 4440 வந்து பிரிட்ஜ் மோடில் கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு வந்து ஒரு 30 வாட்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பிசிபி குவாலிட்டி. சப்வூஃபர் ப்ரீ வந்து ஐசி மேலே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. இது எல்லாம் 324 ஐசி தான். எப்படின்னா அந்த ப்ளஸ் மைனஸ் அந்த எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு அது தெரியும். LM324 ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. பொலாரிட்டி மாறாமல் இருக்கிறதுக்காக சேஃப்டிக்காக டயோடெல்லாம் போட்டிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான காம்பனன்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹீட் சிங் எல்லாமே இருக்குது, நம்ம அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இருங்க, நான் அந்த ஒயர்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா இன்புட் பவர் சப்ளைக்குள்ள ஒயர்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆடியோ டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சரியா? சால்ட்ரிங்லாம் பண்ணியாச்சு பாருங்கள். இது ப்ளஸ், இது மைனஸ், வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துருக்கோம். இது வந்து இன்புட் ஜாக், மொபைலில் கனெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்து வச்சுருக்கேன். பவர் சப்ளை பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட பழைய ஒரு எலிமினேட்டர் இருந்தது, 500 mA தான் வரும். இது பத்தாது, இருந்தாலும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது சப்வூஃபர், இதுவும் இப்போ புதுசாக வாங்கினது தான். பாக்ஸ் இல்லை, அந்த அட்டைப்பெட்டிலே வச்சுருக்கேன். இருந்தாலும் நம்ம வந்து அந்த குவாலிட்டி நல்லா பார்க்கலாம், தெரியும். வெயிட் பண்ணுங்கள், ப்ளே பண்ணி காட்டுறேன். ஆன் பண்ணிக்கலாம். பேஸ் வந்து நல்ல செமையாக இருக்குது, பேஸ் சூப்பராக இருக்குது. எனக்கு நல்லா திருப்தியாக வந்திருக்கு. இனி அந்த இடத்துல பாக்ஸ் சப்வூஃபர் பாக்ஸில் வைக்கும்போது இன்னும் நல்லா சப்வூஃபர் பாக்ஸும் அதுக்கு கரெக்டான பவர் சப்ளை கொடுக்கும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும், இன்னும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.